ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி பஸ்ஸிக்காக இன்டர்நெட்டில் என்ன போய்கிட்டுருக்குன்னு பார்க்கலாம். தரையில் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அழுங்காமல் குலுங்காமல் ஸ்க்ராப் பண்ணி எடுக்கிற மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. Used a compact robot hand to scoop up and transport complicated forms resembling a mixture of ketchup and mayonnaise. 今までこういうゾルゲル状のものを形崩さずに移動、いわゆる収納する収納板が中に入りまして、そこにシートが巻かれておりますので、それを片側固定してシート中のஇவர் சிசிடிவி இருக்கிறது தெரியாமல் இவராகவே தரையில் ஐஸ் க்யூப்ஸ் கொட்டிக்கிட்டு அதில் வழுக்கி விழற மாதிரி நடிச்சிருக்காரு. நடித்து இந்த கம்பெனி மேலே கேஸ் போடலான்னு பார்த்துருக்காரு. ஆனால் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. நிறைய கார் டிவி ஆட்ஸு இந்த பிளாக்பேர்ட் கார் வச்சு எடுக்கிறாங்க. இதில் எடுத்தக்கப்புறமா எந்த காரை வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டிவி கார் ஆட் பார்க்குறீங்கன்னா அதில் கண்டிப்பாக அந்த கார் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வச்சு எடுத்து ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். Hello. He's come to say good day. It's Indy and her little Joey Brandon. Called him Brandon after our good mate in New York. பொண்ணுங்க தலைமுடிக்கு ட்ரையர் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு நாய் முடிக்கு ட்ரையர் போட்டு இப்போ தான் நானே பார்க்குறேங்க. இவர் நம்ம நடக்கும்போது நம்ம கண் கால் பிளேஸ்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குங்கிறத கணக்கிடுறாரு. இந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கான அக்யூரேட் பிளேஸ்மெண்ட்ஸ் அப்புறம் எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் காமிச்சிரும். டேபிள் டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காண்டாமிருகம் இப்போ ஒரு காரை தாக்க போகுது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. No, stay firm, stay first. நீங்கள் கடைக்கு போனால் வெஜிடபிள் கேரி பேக் பார்த்துருக்கீங்க, ஆனால் பூனை கேரி பேக் பார்த்துருக்கீங்களா? இதோ பாருங்க. ஸ்பேஸில் மிதக்கிற தண்ணியில் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும்? இதோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.